மாவட்டத்தில் கனமழையின் காரணமாக கல்லார் முதல் அடலி வரை மலைப்பாதையில் மண் சரிவு ஏற்பட்டு மரங்கள் விழுந்தன. இதனை அடுத்து தண்டவாள பாதையில் ஏற்பட்ட மண் சரிவை அகற்றும் பணிகள் நடைபெற்று வருவதால் இன்றும் நாளையும் கோவை மேட்டுப்பாளையத்தில் இருந்து ஊட்டி வரை செல்லும் நீலகிரி மலை ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள இயற்கை சூழலை கண்டு ரசிப்பதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் தினந்தோறும் வருகின்றனர். சுற்றுலா பயணிகளுக்காக நீலகிரி மலை ரயில் சேவை மேட்டுப்பாளையத்தில் இருந்து உதகை வரை இயக்கப்பட்டு வருகிறது. அவர்கள் மலை ரயிலில் பயணம் செய்து அங்குள்ள இயற்கை சூழலை ரசிக்க அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். இதற்கிடையே நீலகிரி மாவட்டத்தில் நேற்று கனமழையின் காரணமாக கல்லார் முதல் அடர்லி வரை மலைப்பாதையில் மண் சரிவு ஏற்பட்டு மரங்கள் விழுந்தன. இதனால் நீலகிரி மலை ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாக ரயில்வே நிர்வாகம் அறிவித்தது. இதைத் தொடர்ந்து தண்டவாள பாதையில் ஏற்பட்ட மண் சரிவை அகற்றும் பணிகள் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் மழை காரணமாக சீரமைப்பு பணிகள் தாமதமாவதால் மேட்டுப்பாளையம் உதகை மலை ரயில் சேவை இன்றும் நாளையும் ரத்து செய்யப்படுவதாக ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது.